ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம், நம்ம வீடியோக்குள்ள வந்திருக்கோம். நம்மளுடைய லவ் பேர்ட் ஸ்கேட்ஸ்ல இருந்து இது 37வது வீடியோ. இந்த வீடியோ போட்டு ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்றேன். நிறைய சிக்ஸ் பெட்ஸ் இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு 1K ஃபாலோவர் வந்தா லவ் பேர்ட்ஸ் கிவ்அவேன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரிதான் இந்த வீடியோ எடிட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். மீதுக்காக வச்சு ஒரு லைக்ஸ் ஒரு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. மொழி இல்லை, மதமில்லை, யாரும் ஊரே